to all the India Glitz viewers, wish you a very happy Pongal. Enjoy Pongal by watching my film Kanna Laddu Tinna Aasiya. Kanna Laddu Tinna Aasiya is by now everybody knows it's, I feel it's a guy's film. You know, you have chick flicks, you have guy flicks. So this one for me is a guy flick, but it is also a family entertainer. You can take your whole family on Pongal and just enjoy the film. It is a laugh riot. It is a roller coaster ride. And I'm not saying it because it's my film, but when we were shooting, I was laughing throughout. I said, what are these guys doing? I didn't even know the language and I was laughing. So it's basically about these three guys and this girl who's come from Chennai and how they woo her. And then who gets her is the question. Fast food edirge wine shop unda mari beat edirge thokka maatichilla sama beatida macha. No, I was laughing a lot of times, but the only scene that was very difficult was for me was the one in which I had to carry my puppy in the film. He was supposed to be a small puppy, but what came was a big dog. Not big, but big and heavy. So there's a scene in which I'm crying and I'm holding. Oh my God, I didn't know whether I was really crying or because he was so heavy. So that was my problem. Another one where I learned to ride a scooty. The first day I fell off the scooty and I hurt myself. But I still learned to ride a scooty and I'm very happy about it. See, it was tough. I had told Mani, I said, you give me my lines one day before. It reached a point where I was given my lines on the spot. I was like, you can't be doing this, because then I'd be like, you know, mug up my lines and go, and then Santana would say, breathe, breathe, then do your lines. But I managed. You know, you perform well under pressure. I think I perform well under pressure. And I'm a hardworking girl. So I mug up my lines. I take it very seriously. I take my job very seriously. And of course, I'm very selfish. I want to do a good job on camera. So I think that's what motivated me. I love you, Soumya. Ayyo, Chindappa! Love you, Soumya. Hey, man! I'm very low. I'm very low. See, I call myself a gypsy. Okay, wherever there is good work, I'll do it. Be it Hollywood, Bollywood, Hollywood, anywhere. So, but I'm very greedy. I think a lot of millions of people want to become actors. I have done a film and I've got this opportunity again. So I'm assuming God has some good plans for me. So I'm not going to let it waste. I'm here to act, I'm here to stay. And I want the Tamil audience to watch more films of mine. Let's wish me well. I wanna boom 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 boom, yeah. I wanna boom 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 boom, yeah. I wanna boom boom boom. See, I did Pidichirk when I was in college, and that was again a film very close to my heart. Unfortunately, it didn't do well. After that, I finished my studies, then I went ahead, I did two Kannada films, one Hindi film, one English film, co-produced two Hindi films. Now, when I had no intentions of coming back to films, Manikandan called me and he said, you know, there is a role, I want you to audition for it, and I got the film. But the biggest change I feel is I have grown as an actor. So I think if you watch my first Pidichirk, my film, and this one, you will see that I've grown as an actor and you'll probably like me more in this one. Not really. I think Hollywood for me has always been a very efficient industry. I like the fact that people start their work on time. You know, they're more punctual. 7 o'clock call time means 7 o'clock shooting, which is very nice. And I think that way Bollywood should learn something from Hollywood, you know, become a little more efficient and punctual. India Glitz Network நிறுவனத்துக்கும் நேயர்களுக்கும் நெஞ்சார மனதார இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை உங்கள் முன்னால் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வருஷம் 2013 இந்த பொங்கல் இனிய நல்நாளில் கண்ணா லட்டு திங்க ஆசையா படத்தில் நான் நடிக்கிறேன். மிக அற்புதமாக இந்த படம் வந்திருக்கிறது. கண்டிப்பாக என்னுடைய நேயர்கள் நீங்களெல்லாம் இந்த படத்தை பார்த்து எனக்கு ஒரு புதிய வசந்தத்தை நீங்களெல்லாம் தர வேண்டும். மேலும் இந்த வருஷம் பொங்கலில் நல்நாளில் நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் ரெண்டு லட்சியத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒன்று நம்பிக்கை, விடாமுயற்சி. ரெண்டையுமே நீங்கள் கடைபிடித்திருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பவர் ஸ்டாராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு அளித்த இந்தியா கிளிஸ் நெட்ஒர்க்குக்கு நெஞ்சார மனதார என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த லவ் விஷயத்துல ஹீரோயிசம் காமெடி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிறா? இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு சென்டிமெண்ட கொஞ்சம் தூக்கல வச்சாதான் லவ் ஒர்க் அவுட் ஆகும். எப்படி இருக்க? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம்? என்னுடைய தம்பி சந்தானம் தான் வந்தாரு. என்னுடைய அலுவலகத்துல என்னை தேடி வந்து என்னை பார்த்து, ஆனா நீங்க படத்துல நடிக்கிறாரு நம்மள ஏதோ வந்து கலாய்க்கிறாருன்னு நினைச்சேன். அப்புறம் திருப்பி வந்து சொல்லும் போது நான் நம்பினேன். இந்த மாதிரி அதிர்ஷ்டம் என்னை தேடி வந்திருக்கு. என்னுடைய பொக்கேஷன் சந்தானம் தான் நான் சொல்கிறேன். சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்தோன்னே பிடிக்கும். ஆனால் அந்த பவரை
பக்காமே பிடிக்கும்டா. இப்படியே பேசிட்டு இருந்தினா உனக்கு பைத்தியம் தாண்டா பிடிக்கும். நடிகர்னு வரும்போது சாதாரண கேரக்டர்ல இருந்து டாப் கேரக்டர் வரையும் பண்ணணும், அதான் நடிகர். இதுல சிங்கிளா தான் ஜெயிக்கணும்னு இல்லை, மூணு இல்ல நாலு ஹீரோன்னு வந்தா கூட நடிக்கணும். அவங்கவுங்க பார்ட் எப்படிங்கறத மக்கள் ரசிப்பாங்க, அதான் நான் விரும்புறேன். கண்டிப்பாக ஒரு 100 ரூபா 150 ரூபா படம் டிக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லட்டு யாருக்கு கிடைக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். நானும் சொல்லக்கூடாது, திருப்பதி லட்டுனா நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு தரேன்னு. இது கண்ணா லட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அந்த லட்டு யாருக்கு கிடைக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். கஷ்டப்பட்டு இல்லை, எல்லாமே ஜாலியாக போச்சு. எதுவுமே கஷ்டம்னு சொல்ல முடியாது. என்ன கஷ்டம்னா, அவங்க வந்து எனக்கு காஸ்ட்யூமர் கொடுத்து அப்பா ஸ்வெட்டர் கொடுப்பாங்க, கோர்ட்டு கொடுப்பாங்க. வெயில் மத்தியானம் 3 மணிக்கு ஒரு ஆஸ்பத்திரியில் பார்த்தா கோர்ட்டு ஸ்வெட்டரும் போட்டு நானே, ஐயோ அப்பா என்னடா இப்படிலாம் நடிக்கிறோமா, இவ்வளோ கஷ்டம் இருக்கா. நைட்டெலாம் 3 மணி 4 மணி அவன் ஷூட்டிங் முடியும், அப்பவும் பார்த்தா கோர்ட்டு கொடுப்பாங்க. இந்த படத்தில் எனக்கு தான் நிறைய காஸ்ட்யூமர். நான் கூட கேட்பேன், என்ன தம்பி பழி வாங்குறீங்களா, என்னென்னு இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் பெரிய இடத்து பையனை என்னத்தான் போக தம்பி உடம்பே எரியுதுன்னு. அந்த மாதிரி காஸ்ட்யூமர் நிறைய எனக்கு லோடு பண்ணுவாங்க, 2 ட்ரெஸ்ஸு 3 ட்ரெஸ்ஸு. இந்த படத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதுமாதிரி ஷூட்டிங்லாம் 3 மணி 4 மணி ஆகும். இரவு போல் பரம சந்தானமும் நானும் சேர்ந்து எல்லாம் நடிச்சிருக்கிறோம். கஷ்டம்னு கிடையாது இதெல்லாம், அதாவது இஷ்டப்பட்டால் தான் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் இஷ்டப்பட்டு தான் அந்த படத்தில் நடிக்கிறேன். இது கஷ்டங்கிறது ஒன்றும் இல்லைம்மா. என்கிட்டனா அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா? பாடி போகிற அளவு பாடி தொங்கி போயிருது. இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் நார்மலாக ஸ்டைல் இல்லை, அது படத்தில் பார்த்தாலும் தெரியும். நான் எல்லாத்தையுமே இங்கேயே சொல்லிட்டு அப்புறம் யார் என் ஃபேன்ஸ் படம் பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக அதில் நிறைய டைலாக் இருக்குது, நிறைய ஸ்டைல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்க. சோமியா என்கிட்ட இல்லாத சிம்முட்ட என்னமா இருக்கு? இவன் ஒருத்தண்டா. அதாவது இப்போ வந்து காலேஜில் 10 கேர்ள்ஸ் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் லவ் பண்ண முடியும். அந்த மாதிரி நான் லவ் பண்ணுறது, மானசியமாக நேசிக்கிறது சூப்பர் ஸ்டார் ஒருவர் தான். கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் மனசில் பிடிச்ச இடம் பிடிச்சாடா அவர் தான். இப்படி ட்ரீம் ரோல்னு சொல்ல முடியாது. அதாவது நான் நேசிக்கிறது, நான் மனசார விரும்புகிறது எல்லாமே சூப்பர் ஸ்டார் தான். அவரை மாதிரி நம்ம உழைப்பில் உயர்ந்தவர், அவர் மாதிரி நானும் வரணும், அவர் மாதிரி நடிக்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பாஷா, அது மாதிரி ஒரு படம் எடுக்கணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சிரிப்பு காமிச்சி. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஆஃப் த லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்கேன், சாந்தானம் பவர் சார் அவங்களோட சேர்ந்து. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, ஏன்னா ரெண்டு பேரும் தெரியும் எவ்வளோ ஹிலேரியஸ். சந்தானம் ஒருத்தவங்கனாலே எவ்வளோ சிரிப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று, பவர் ஸ்டார்ன்ற ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் வேறு வந்துருச்சு. இது எனக்கு கேட்கும் போதே சிரிப்பாக இருந்துச்சு, ஸோ நம்ம படத்தில் டைலாக் வர்ற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயம். என்ன பயம்னா, ஐயோ ரொம்ப சிரிச்சிடக்கூடாது அப்படின்னு அந்த பயத்தோடு தான் நான் போனேன்னு. ஆனால் அப்படி அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஷூட் பண்ணுறப்போ ஏதோ சீரியஸாக அவங்க ரெண்டு பேரும் பேசணும், அந்த இடத்துல நான் சிரிச்சுட்டே இருப்பேன். இதுக்காகவே ரீடேக் போவாங்க, என்னடா இவன் சும்மாவே சிரிக்கிறான். இப்போ எங்களுக்கு அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப கத்தி கத்தி கண்ட்ரோல் பண்ணி சிரிக்காதீங்க அப்படி இப்படின்னு சீரியஸாகி திட்டி, அப்புறம் நார்மலாக இப்படியெல்லாம் நாங்கள் ஷூட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்போ உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி படம் வந்திருக்குன்னு சொல்லி. ஸோ இது நானும் அவங்களோட சேர்ந்து பண்ணுறதுக்காக நான் பண்ணுறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ தாண்டா எப்படியாவது என் லவ்க்கு ஹெல்ப் பண்ணி சௌமியாவோட என்ன சேர்த்து வைக்கணும். நானும் எவ்வளோ நாளைக்கு தான் ஊராங்க அதிலேயே ஊட்டி வளர்க்குறது, எனக்கும் ஊட்டிக்கு போய் டூயட் பண்ணுற. இதில் என்னோடய கேரக்டர் எப்படின்னா ஒரு ஜெனியூனான பையன். ஒரு பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு பையன் எப்படி இருப்பான், அவன் எப்படி லவ் சொல்லுவான், யதார்த்தமாக போய் சொல்லுவான். ஃபஸ்ட்டு வந்து கஷ்டப்பட்டு எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணுவான், அப்புறம் என்ன பண்ணுவான், பொய்யெல்லாம் சொல்லுவான், அப்புறம் கடைசியில் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த மாதிரி வேரியேஷனான இதெல்லாம் வந்து நான் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அவங்க ஸ்டைலில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் கடைசியில் என்ன நடக்குது, அதுதான் படம். அவுட் அண்ட் அவுட் ஒரு ஹிலேரியஸான படம். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நாங்கள் போகும்போது அப்படியே நடந்துட்டு வரும்போதே அப்படியே சிரிச்சுட்டே வரும் இந்த பக்கம். ஏன்னா பவர் சார் 5 பேரோட உட்காந்துருப்பார், இந்த பக்கம் ஏதாவது சந்தானம் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பான். ஸோ இந்த மாதிரியே என்டர் பண்ணும்போதே இப்படி இருக்கும். ஸோ ஷூ முடிஞ்சோடனே ரொம்ப ஏதோ மிஸ் பண்ணுறோம் அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம், இந்த மாதிரிலாம் திருப்பி அமையிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு லைவ்லியான ஒரு சிச்சுவேஷன் அட்மாஸ்ஃபியர். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த படத்தில் நானும் ஒரு பாட்டாக இருக்கேன்னு நினைக்கும் போது. ஐ லவ் யூ சௌமியா. ஐயோ சித்தப்பா. லவ் யூ சௌமியா. நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். நான் வேற ஒருத்தரை லவ் பண்ணுறேன். என்ன சௌமியா சொல்கிற, யார் சௌமியாவை எங்க இருக்க? சந்தானம் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட். அவர் என்னன்னா படத்தில் என் கேரக்டர் மாதிரி ரியல் லைஃப்பில் அவர் அந்த மாதிரியான ஒரு நேச்சர் உள்ள ஆள்.
ஸோ முன்னாடி பேசிகிட்டு இருப்போம். எப்படின்னா ரொம்ப ஒரு ஜோக் மாதிரி பேசினோம். அவர் சொன்னார், நல்லா தானே இருக்க ஒரு படம் பண்ண, சிரித்தேன், நீ வேணால் ப்ரொடியூஸ் பண்ணு நான் நடிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு விளையாட்டாக பேசும்போது அப்படி பேசின ஒரு விஷயம் இன்றைக்கி அது ரியலாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் ஒரு சில சமயம் ட்ரீம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அவங்களோட பேனர் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக அந்த மாதிரி சேர்த்து வச்சு பண்ணலாம், நம்மளும் அதில் தைரியமாக இறங்கி பண்ணலாம், இதெல்லாம் அவர் நினச்சி பண்ணும்போது எனக்கு ஒரு அப்படி ஒரு கேரக்டர் நான் லைஃப்பில் மீட் பண்ணேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. ஃப்ரெண்டுக்காக பண்ண அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளோட ரோல் ஸோ எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நான் பேசிக்கலாக நான் டெர்மட்டாலஜிஸ்ட் டாக்டர். ஸோ அதுலேயும் கொஞ்சம் ஏன்னா இப்போ தான் முடிச்சுட்டு படம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் 1 மந்தில். ஸோ அதுக்கு உண்டான விஷயமும் நான் பிளான் பண்ணுறேன், ஏன்னா நம்ம அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ எது ஃப்ளோடே போகலான்னு பார்த்தேன், எது நல்லா வருது எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்தியா கிளிட்ஸ் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். விஷ் யூ ஆல் அ வெரி ஹாப்பி பொங்கல். தேங்க்யூ. Hi, my name is Manikandan. I am the director of this film Kannal Aditin Aseya. The pongal ku release avudhu, so ella paathu enjoy pannom. Yeah, the film is a comedy film, and doing a script itself was like an amazing process for us. And sitting with Santanam and doing the script was like hilarious, you know, like whenever he's free, he used to call me to this caravan, and we used to discuss like 1 hour, 2 hour, and midnight. இந்த மாதிரி நிறைய டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த ஸ்கிரிப்டே ஃபார்ம் ஆச்சு. அண்ட் ஃபைனலி வி எண்டட் அப் யூனோ லைக் புட்டிங் 2 மோர் ஹீரோஸ், யூனோ, ஒன் இஸ் பவர் ஸ்டார் அண்ட் அதர் இஸ் சேத்துன்னு. சேத்து இஸ் வெரி குட் ஃப்ரெண்ட் ஆஃப் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆஃப் சந்தானம். ஸோ தட்ஸ் ஹவ் ஹீ கேம் இன் டு த பிக்சர். அண்ட் யூனோ லைக் ஆல் திஸ் இஸ் லைக் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் ஹிம். அண்ட் வி வாண்டட் சம்படி லைக் தட் ஹூ ட்ராவல்ஸ் வெரி ஜென்யூன், மீன் ஹூ இஸ் வெரி ஜென்யூன், யூனோ, டில் த எண்ட். ஸோ தட் இஸ் ஹிஸ் கேரக்டர். அண்ட் பவர் ஸ்டார் இஸ் லைக் சன் ஆஃப் அண்ட் வெல்த்தி landlord in this film. And Santanam has done very local, local boy, you know, like he's on his own in this film, and he's done some gana songs, and he's danced a kutu song, you know, like for, I mean, he danced for a kutu number, and all that is very hilarious. And definitely for us itself, how many ever times we see, you know, like it's like a first time experience for us, you know, like it's awesome. Hey, koli kuda kaalaiyila endrichu surusurupa irukra. கோழிக்கு நைட்டு கோட்டை கொடுத்து பாருங்க, காலைல எவ்வளவு சீக்கிரம் எழுந்ததுன்னு தெரியும். ரெண்டு பேரும் இருக்கும்போது என்னன்னா ஒரு சின்ன ஒரு 4-5 காமெடி லைன் எழுதிருப்போம், அது நல்லா டெவலப் ஆகும். சந்தானம் சார் வந்து ஆன் தி ஸ்பாட் டெவலப் பண்றதுதான் நிறைய, ஆக்சுவலா 50% ஆஃப் தி ஃபிலிம். ஸோ அந்த மாதிரி டட்டில் டெவலப் ஆச்சு. எங்களுக்கு என்னாச்சுன்னா சிரிக்காமல் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணி அந்த ஷார்ட் எடுக்கணும். கப்புன்னு யாருன்னா சிரிச்சாங்கன்னா கட் பண்ணிவிடுவோம் அந்த ஷார்ட்டை, என்ன பண்ணுறது திருப்பி எடுக்க வரும், அந்த மாதிரி ஃபீல் கிடைக்காது திருப்பியும். ஸோ அதனால் எல்லாருமே திட்டி சீரியஸாக வச்சு சுற்றி இருக்கிற க்ரூ எல்லாம் லைட்மென்லாம் எல்லாமே கீழே பார்க்கணும். ஏன்னா வந்து கப்புன்னு வேறு ஏதாவது ஒன்று சொல்லுவார், இன்னும் லைக் பவரு பால் கவரு அப்படின்லாம் டக்குன்னு ஏதாவது ஜோடு அடிப்பார், அவரும் சந்தானத்தை ஏதோ ஜோக் அடிப்பார். ஸோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது டக்குன்னு சிரிப்பு வந்துடும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணி நான் எடுத்தது தான் இந்த படம். அதான் இந்த ஃபைனலாக இந்த ஸ்கிரிப்ட் ஃபார்ம் ஆனவுடனே இட்ஸ் லைக் நியூ எக்ஸ்பெரிமெண்ட், இன்னும் லைக் ஏன்னா நிறைய சீன்ஸ் வந்து நிறைய எடுப்போம். ஏன்னா டைமிங் தான், ஏன்னா கம்மியாக ஒர்க் அவுட் ஆகிருக்கும் சில சீனில், சில காமெடி ஐ மீன் சீனில் வந்து டைமிங் சில சீனில் ரொம்ப ஜாஸ்தியாக ஒரு கப்புன்னு சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கணும்ட்டு என்ன பண்ணுவோம், சில ஷார்ட்லாம் ரீஷூட் பண்ணுவோம், யூனோ, லைக் தட்ஸ் அன் எக்ஸ்பெரிமெண்ட் ஆன்லைன் எடிட்டிங் வச்சுட்டு. ஸோ அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அவர் ப்ரொடியூசர் இருக்கிறதுனால, ஏன்னா வந்து நைட்டில் உட்காந்து பார்ப்போம், இல்லை பிரதர் இந்த சீன் வந்து இந்த ஒரு 3 ஷாட் வந்து திருப்பி நான் பண்ணுறேன் பாருங்க, வேறு மாதிரி பண்ணுறேன், இது இவர் வந்து வேறு மாதிரி எடுக்கலாம், அவர் வேறு மாதிரி எடுக்கலாம், நிறைய சஜஷன். ஸோ இந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன் நல்ல எஃபர்ட் தான் இந்த ஒரு ரொம்ப இந்த எஃபர்ட்டுக்கு அவர் ப்ரொடியூசராக இருந்தது ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அவரை சௌமியா மேட்டர்லேருந்து எப்படியாவது கட் பண்ணுண்டா. இந்த லவ் விஷயத்தில் ஹீரோயிசம் காமெடி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிறா, இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு சென்டிமெண்ட்டை கொஞ்சம் தூக்கில் வச்சாதான் லவ் ஒர்க் அவுட் ஆகும். எப்படி இருக்கு? நல்லா இல்லைடா. அதுதான் ஃபஸ்ட்டு சந்தானம் ஒரு ஹீரோ. அதுக்கப்புறம் வந்து சந்தானமோட ஃப்ரெண்டு சேத்து வந்து அவர் ரொம்ப நாள் சொல்லியிருக்காரு முன்னாடி, இந்தமாதிரி என்னை வச்சு ஒரு படம் எடுறா அப்படின்ட்டு அவர் ஃப்ரெண்டாக சின்ன வயசில். ஸோ டெஃபினட்டாக அவனை எடுக்கிறான்ட்டு உடனே காமிச்சார். ஒரு நாள் போய் மீட் பண்ணேன் அவரை.
அவன் சொன்னேன் சூப்பர் பிரதர் ரொம்ப கரெக்டாக இருக்கார் நம்ம கேரக்டருக்கு அப்படின்னு. ஸோ அவர் வந்து ஒரு ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி அவர் டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டார் வந்து எங்களுக்கு ஒரு ஆர்டினரி ஹீரோ இருக்கக்கூடாது, யாராவது ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும். இன்னும் லைக் இந்த மாதிரி பேட்மேன், ஸ்பைடர்மேன் இந்த மாதிரி ஒரு ஹீமேன்லாம் சின்ன வயசில் பார்த்துருக்கோமே, அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் ஆள் இருக்கணும், நல்லா காமெடி பண்ணணும். அந்த மாதிரி யாருன்னு பார்த்ததும் பார்த்தா லத்திகா போஸ்டர் பார்த்தோம். அதில் 250 நாள் போட்டுது, இவ்வளோ நாள் ஓடி இருக்கு இந்த படம், நம்ம பார்க்காம இருக்கோம், ஊரே பேசுகிறாங்க அவரை பற்றி அப்படின்ட்டு. என்ன பண்ணோம், அவர் அந்த படத்தை பார்க்க போயிட்டு ஃபைனலாக வி எண்டட் அப் மீட்டிங் ஹிம் அவர் ஆஃபீஸில். ஸோ இந்த கதை சொல்லும்போது அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு டெஃபினட்டாக ஆக்சுவலாக கதை கேட்காமே அவர் ஒத்துக்கினார் நாங்கள் போனது சந்தனத்தை பார்த்த உடனே அவர். ஸோ இந்த மூணு கேரக்டர். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து இன்னொன்று ஆக்ட் பண்ணி விஷாகா சிங்னு அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் ஹீரோயினாக. எங்களுக்கு என்னென்னா அவங்க பிடிச்சிருக்குன்னு ஒரு படம் ரொம்ப நாள் முன்னாடி பண்ணியிருக்காங்க, அது எல்லோரையும் மறந்து போயிட்டாங்க. சில விவல் ஆட்ல கூட வந்திருக்காங்க. அப்புறம் அசுதோஷ் கௌரிக்கர் ஃபிலிம் ஒன்று பார்த்தோம், கேலேஹம் ஜீலன் ஜான்சன்னு, அந்த படத்தில் பார்த்தா தெரியும் ரொம்ப நல்ல ஆக்டிங் அவங்களது. ப்ளஸ் என்னென்னா ஒரு நல்ல ஒரு தமிழ் பொண்ணோட ஃபேஸ் இருந்தது அவங்களுக்கு. சரி இவங்களை போயிட்டு திருப்பி ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணலான்ட்டு அவங்கள கூப்பிட்டு ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணோம். அந்த லைன்ஸ்லாம் கொடுத்தோம். அவங்களுக்கு தமிழ் வந்து ஒரு லாட்டின் ஈப்ரூ அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கிற மாதிரி, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது தமிழ். ஆனால் ஒரு பேஜில் எழுதி கொடுத்தோன்னா அதை அப்படியே மெமரைஸ் பண்ணி ரொம்ப அழகாக பேசுவாங்க அந்த எக்ஸ்பிரஷனோட. ஸோ அது இந்த படத்துக்கு ரொம்ப நல்ல ஹெல்ப். யாருங்க இந்த கோ எக்ஸ்பிரஸ்? ஷீ இஸ் மை வைஃப். ரெஸ்பெக்ட். வணக்கங்க. அதாவது கம்ப்ளீட்லி யூ வில் பி க்ளூ டு த ஸ்க்ரீன், ஏன்னா அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா வந்து அந்த கேரக்டர்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கலாம். அந்த ஒரு அவர் அவர் மாதிரி ஒரு கேரக்டர், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எல்லாம் இருக்காங்க படத்தில். ஒரு 15 புது ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ இன்னும் லைக் அடுத்தடுத்து என்ன காமெடி வரப்போகுதுன்ட்டு டெஃபரெண்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. அதில் சண்டையும் இருக்குது, நிறைய மீன் சோக பாடலும் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ டோட்டல் என்டர்டெயின்மெண்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸோட. Oh, wow.